Hi everyone. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ப்ராப்ளம் வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம் தான். ரொம்ப பேசிக்கான சப்ஸ்டிடியூஷன். 12th ஸ்டாண்டர்ட் பிசிக்ஸ்ல சாப்டர் 8 dual nature of radiation and matterல இந்த ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் நம்பர் 3. ரொம்ப சிம்பிளான சப்ஸ்டிடியூஷன். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருந்தது அப்படினா கவலைப்படாதீங்க. log எப்படி எடுக்கிறது அப்படிங்கறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிருப்பேன். சோ அதனால தான் ப்ராப்ளம் பெருசா இருக்கும். மத்தபடி நீங்க எக்ஸாம்ல ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது மிஞ்சி போனா ஒரு 4 நிமிஷம் 3 நிமிஷத்திலே முடிஞ்சிரும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிள். அதுவே ரொம்ப அதிகம் அப்படினு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம் தான். ஃபர்ஸ்ட் யூ ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் தி கான்செப்ட். கான்செப்ட் புரிஞ்சது அப்படினா போதும். ரொம்ப பேசிக்கான ஒரு ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் நம்பர் 3. So மூணாவது ப்ராப்ளம் இல்லையா? So calculate the energies of the photon associated with the following radiation. So energy வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். Energy of the photon நமக்கு தெரியும் இல்லையா? E equal to h nu. Okay. Energy of the photon வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? என்ன क्वेश्चनல கொடுத்திருக்காங்க அப்படினு பாக்கும்போது first violet light of wavelength, right? So violet light உடைய wavelength பாத்தீங்கன்னா 413 nanometer கொடுத்திருக்காங்க. So this is nothing but the wavelength இல்லையா? So which is equal to lambda wavelength. So ரெண்டாவது பாத்தீங்க அப்படினா நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? X-rays, right? So X-ray உடைய wavelength lambda which is equal to 0.1 nanometer. இல்லையா? 0.1 nanometer அப்படினு கொடுத்திருக்காங்க. மூணாவது பாத்தீங்கன்னா ரேடியோ வேவ்ஸ். மூணாவது ரேடியோ வேவ்ஸ். அப்ப ரேடியோ வேவ்ஸ் உடைய wavelength பாத்தீங்க அப்படினா 10 மீட்டர் அப்படினு கொடுத்திருக்காங்க. அவ்வளவுதான். இவ்வளவுதான் क्वेश्चन. நீங்க ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். உங்களுக்கே தெரியும் என்ன அப்படினு நம்ம பாப்போம். So we have 3 types of wavelength. மூணு விதமான wavelength இருக்கு and மூணு விதமான wavelengthக்கும் ஒவ்வொரு wavelengthக்கு எனக்கு energy of the photon எவ்வளவு? photon அப்படின்றது உங்களுக்கு தெரியும், which is nothing but particle of light. அதான் நம்ம photon அப்படினு சொல்லியிருக்கோம். மேக்ஸ் பிளாங்க், அதுக்கப்புறம் ஐன்ஸ்டீன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கும் இல்லையா? ஸோ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கான்செப்ட் ஆஃப் குவான்டைசேஷன் ஆஃப் எனர்ஜியில் ஸோ E ஈக்குவல் டு ஹெச் நியூ நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் த ஃப்ரீக்வன்சி. இப்போ நம்ம எனர்ஜி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பிளாங்க் கான்ஸ்டன்ட் அண்ட் ஃப்ரீக்வன்சியை சப்ஸ்டியூட் பண்ணால் ஈஸியாக வி வில் கெட் த வேல்யூ ஆஃப் எனர்ஜி ஆஃப் தி ஃபோட்டான். இது வந்து ஒரு சிங்கிள் ஃபோட்டானுடைய எனர்ஜி இல்லையா? ஸோ நமக்கு தெரியும், ரைட்? ஸோ சிங்கிள் ஃபோட்டானுடைய எனர்ஜி, அதாவது ஒவ்வொரு எலக்ட்ரானுக்கும் இவ்வளோ எனர்ஜி வந்து இருக்கு. ஆனால் நமக்கு கொஸ்டினில் ஃப்ரீக்வன்சி கொடுக்கலையே, நமக்கு வெறும் வேவ் லென்த் தானே கொடுத்துருக்காங்க. அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃப்ரீக்வன்சி நம்ம எங்கே இருந்து எடுக்கிறது? இட் இஸ் இம்பாசிபிள். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியை நான் எப்படி ரெப்ரசென்ட் பண்ண போறேன் அப்படின்னா ஃப்ரீக்வன்சி விச் இஸ் ஈக்குவல் டு சி பை லாம்டா. ஃப்ரீக்வன்சி நான் இப்படி சொல்லலாமே, we know this இல்லையா? என்ன தெரியும் நமக்கு? C equal to frequency and wavelength. நமக்கு frequency தான் क्वेश्चनல, அதாவது இதுல இருக்கு. சோ இந்த frequency நமக்கு क्वेश्चनல கொடுக்காதனால இந்த frequencyக்கு பதிலா நான் C by lambda இந்த பக்கம் வந்துச்சுனா C by lambda. சோ அதுதான் இது. அப்ப how I can write this equation? சொல்லுங்க. E equal to h C by lambda. இப்போ நமக்கு வேல்யூ தெரியும். h உடைய வேல்யூ நமக்கு தெரியும், பிளாங்க் கான்ஸ்டன்ட். c உடைய வேல்யூ நமக்கு தெரியுமே, லைட் இல்லையா? அந்த லைட் உடைய வேகம், ஸ்பீட் ஆஃப் லைட், அதுவும் நமக்கு தெரியும். லாம்டா இப்போ நமக்கு क्वेश्चनல கொடுத்திருக்காங்க. அப்போ ஒவ்வொரு வேல்யூ நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணி ஈஸியா ப்ராப்ளமை சால்வ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சோ ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எனர்ஜி E equal to hc by lambda, right? h c by lambda. h அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பிளாங்க் கான்ஸ்டன்ட். சோ 6.626 into 10 to the power minus 34, correct? Into speed of light, so 3 into 10 to the power 8. இதில் எதனா கஷ்டமா இருக்கா? இல்லையே. divided by ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அப்போ அதனுடைய வேவ்லென்த் பார்த்தீங்கன்னா 413 நானோமீட்டர். லாம்டா தானே 413, ரைட்? ஸோ 413 நானோ அப்படின்றது நம்ம 10 to the power minus 9. அவ்வளோதான். இது உங்களுக்கு எதனா கஷ்டமா இருக்கா? இல்லை. இப்போ இதனுடைய யூனிட் என்ன? ஜூல், ஜே. அப்போ எனர்ஜியோட யூனிட் ஜூல் தானே சார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு ஃபோட்டானுடைய எனர்ஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக இருக்கும் இல்லையா? ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம இதனுடைய எனர்ஜியை ஜூல் அப்படின்னு நம்ம ரெப்ரசென்ட் பண்ண முடியாது, ரெப்ரசென்ட் பண்ணவும் கூடாது. ஏன்னா
அதனுடைய எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்கனால நம்ம இந்த ஜூலுக்கு பதிலாக நம்ம எலக்ட்ரோ வோல்ட் அப்படின்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அப்போது இந்த ஜூலை நம்ம எப்படி எலக்ட்ரோ வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இந்த ஜூல் பை இ விச் இஸ் ஈக்குவல் டு எலக்ட்ரோ வோல்ட். அவ்வளோதான். அப்போ இந்த ஜூல் பை ஜூல் இதுதான். அப்போ இதுக்கு பை இ அப்படின்றது சார்ஜ் ஆஃப் தி எலக்ட்ரான். we know that 1.6 into 10 to the power minus 19. அப்போ we got இந்த ஜூலை நான் எலக்ட்ரோ வோல்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணிட்டேன். ஏன் ரெப்ரசன்ட் பண்ணுறேன் அப்படின்னா இதனுடைய எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கனால ஐ யூஸ் டு ரெப்ரசன்ட் தட் as எலக்ட்ரோ வோல்ட். அப்போ பை இ. அப்போ பை இ அப்படின்னு போடும்போது இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறும் பாருங்க. எப்படி மாறுது பாருங்க இந்த ஈக்குவேஷன். ஸோ எலக்ட்ரோ வோல்ட் இ. ஸோ 1.6 into 10 to the power minus 19. அவ்வளோதான். இப்போ நமக்கு எலக்ட்ரோ வோல்ட்டாக மாறிடுச்சு. ஸோ விச் இஸ் நத்திங் பட் இவி. ஓ மை காட். அவ்வளோதான் இல்லையா. ஸோ ப்ளூ பஸ்லாம் போட நேரம் இல்லை, எப்போ கரண்ட் போகணும்னே தெரியல. ஸோ எலக்ட்ரோ வோல்ட் முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த சப்ஸ்டியூஷன்லாம் பண்ணிடலாம். ஸோ இப்போ உங்களுக்கு லாக் எடுக்க தெரியும் அப்படின்னா யூ கேன் சப்ஸ்டியூட், நீங்கள் லாக் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே. ஸோ எக்ஸ்ரேவும் அதுதான் HC by lambda. H நமக்கு தெரியும் 6.626 ரைட் இன்டு 10 to the power minus 34 H உடைய வேல்யூ. அண்ட் C அப்படின்றது ஸ்பீட் ஆஃப் லைட் which is nothing but 3 into 10 to the power 8 divided by இந்த எக்ஸ்ரே உடைய வேவ் லென்த் நமக்கு क्वेश्चनல 0.1 நானோமீட்டர். 0.1 நானோவை 10 to the power minus 9 எலக்ட்ரோ வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணும். ஸோ 1.6 into 10 to the power minus 19 electro volt. இது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? ஈஸி தானே, முடிஞ்சது. இதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் லாகரிதம் எடுத்து சிம்பிளாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் E ஈக்குவல் டு மூணாவது ஃபார் வாட் HC by lambda HC ரைட்டா. ஸோ H உடைய வேல்யூ நமக்கு தெரியுமே 6.626 into 10 to the power minus 34 into 3 into 10 to the power 8 ஏன்னா ஸ்பீட் ஆஃப் லைட் டிவைடட் பை இதனுடைய வேவ் லென்த். யார் இவர்? இவர் பார்த்தீங்கன்னா ரேடியோ வேவ்ஸ். ரேடியோ வேவ்ஸ் உடைய வேவ் லென்த் பார்த்தீங்கன்னா 10 அவ்வளோதான். இன்டூ எலக்ட்ரோ வோல்ட்டில் வி நீட். ஸோ 1.6 இன்டூ 10 to the power minus 19 எலக்ட்ரோ வோல்ட் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம சிம்பிளாக கால்குலேட் பண்ணி போயிட்டே இருக்கலாம் ரைட்டா. ஸோ எலக்ட்ரோ வோல்ட். ஸோ லெட் மீ ரைட் ஹியர் ஈக்குவல் டு. இப்போ நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ நம்ம எப்படி ரொம்ப சிம்பிளாக சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த வேல்யூஸை நம்ம 6.626க்கு தனியாக லாக் எடுத்து 3க்கு லாக் எடுத்து அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தனியாக லாக் எடுத்து இதுக்கு தனியாக லாக் எடுத்து இதை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ணுறதுக்கு பதிலாக ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 6.626 into 3 இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுவோமே. என்ன வரும் பாருங்க. 6.626 into 3 தானே. எஸ் 3. அப்போ என்ன வரும்? 6 3 சார் 18 பேலன்ஸ் 1 இருக்கு. 3 2 சார் 6 7 மறுபடியும் 6 3 சார் 18 ஸோ 8 பேலன்ஸ் 1 இருக்கு. 6 3 சார் 18 இது 1 அப்போ 19. எனக்கு 3 நம்பர் அப்போ டெசிமல் 19.878. அப்போ இங்க என்ன எழுதலாம்? 19.878 அவ்வளோதான் நியூமரேட்டர். இங்கேயும் பாருங்களேன் 6.626 into 3 அப்போ இங்கேயும் அதே தானே எனக்கு நியூமரேட்டர் வரும், மாற்றமே இல்லையே. 19.878 நியூமரேட்டர். அதே மாதிரி எங்கேயும் எனக்கு சேம். ஸோ அப்போ 19.878 கரெக்டா. இப்போ நம்ம டினாமினேட்டர் கான்செப்ட்டுக்கு வருவோம். 413 into 1.6 போட்டு பாருங்க. 413 into 1.6 413 into 1.6 அப்படி நம்ம போடும்போது 6 3 சார் எவ்வளோ 1.6 ரைட். ஸோ 1.3 போட்டேன் 1.6 அப்படின்னு போடும்போது 6 3 சார் 18 பேலன்ஸ் 1 இருக்கு. அப்போ 6 1 சார் 6 அப்போ பேலன்ஸ் 1 7 ஆகிடும். அதுக்கப்புறம் 6 4 சார் 24 அது இது ஒன் டைம் தான். ஸோ 3 1 4 அப்போ இதை ஆட் பண்ணோன்னா 8 7 + 3 10 ஆகிடும். ஸோ இங்கே கேரி ஓவர் 1 ஸோ இங்கே 0 அண்ட் இது பார்த்தீங்கன்னா 6 ஆகிடுச்சு. இது 4 + 2 6 அப்போ 6608. எனக்கு வந்து ஒரு நம்பர் இருக்குது. ஸோ ஒரு டெசிமல், அதாவது ஒரு நம்பருக்கு முன்னாடி டெசிமல். அப்போ 666.0.8 அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே பாருங்கள் 0.16
சாரி 0.1 into 1.6 எவ்வளவு வரும் 1.6 just make it fast நான் தான் பண்ணணுமா 1.6 வந்து சாரி இது வந்து 6 இது வந்து 1 அவ்வளவுதான் ஸோ ரெண்டு நம்பர் இருக்கு ஸோ ரெண்டு டெசிமல் தள்ளி ஸோ 0.16 இல்லையா ஸோ 0.16 அதே மாதிரி இங்கே பாருங்க 10 into 1.6 சிம்பிள் 16 இப்போ இதோட முடியறதில்லை நம்ம இந்த பவர் டேர்ம் இருக்கு இல்லையா இந்த பவர் டேர்மையும் நம்ம எழுதணுமே இந்த பவர் டேர்ம் எப்படி எழுதலாம் நம்ம இங்கே பாருங்க எனக்கு இந்த டினாமினேட்டர் என்ன இருக்கு 10 to the power minus 9 and 10 to the power minus 19 ஸோ 9 plus 19 28 இல்லையா 28 தான் கரெக்ட் அப்போ எனக்கு கீழே நியூமரேட்டர் பார்த்தீங்கன்னா 10 to the power minus 28 இருக்கு டினாமினேட்டர் நியூமரேட்டர் பார்த்தீங்கன்னா 34 8 ஸோ minus 34 plus 8 அது ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா we will have 10 to the power minus 26 அப்போ இந்த 10 to the power minus 28 மேலே போச்சு அப்படின்னா எனக்கு ப்ளஸ் ஆகிடும் ஸோ 28 minus 26 gives 10 to the power 2 இல்லையா 10 to the power 2 அவ்வளோதான் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இதுவும் அதே தான் எனக்கு 34 8 9 9 அப்போ இதுவும் சேம் தானே ஸோ அப்போ எனக்கு இங்கேயும் 10 to the power 2 இங்கே பாருங்க எனக்கு 34 அண்ட் இது 8 ஸோ இதை நம்ம சப்ராக்ட் பண்ணும்போது we will have 10 to the power minus 26 ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 19 தான் இல்லையா அப்போது எனக்கு minus 26ல் 19 சப்ராக்ட் பண்ணுறேன் ஏன்னா இது மைனஸ் இருக்குது ஸோ அது மேலே போச்சு அப்படின்னா ப்ளஸ் ஆகிடும் ஸோ நான் சப்ராக்ட் பண்ணும்போது வாட் ஐ வில் ஹேவ் ஸோ இது கேன்சல் ஆகிடும் ஸோ இங்கே 1 ஸோ 16ல் 9 போச்சு 16ல் எனக்கு 9 போச்சுன்னா 7 ஸோ 0 1 minus 1 0 ஸோ 7 ஸோ ஹையர் நம்பர் பார்த்தீங்கன்னா 26 ஸோ அதனுடைய சைன் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஸோ 10 to the power minus 7 அவ்வளோதான் இப்போ நம்ம லாகரிதமை யூஸ் பண்ணலாம் ஸோ உங்களுக்கு லாகரிதம் தெரியும் அப்படின்னா ஓகே யூ கேன் க்ளோஸ் த வீடியோ அண்ட் யூ கேன் கோ இஃப் யூ ஹேவ் டவுட் இன் டேக்கிங் லாக் நீங்கள் மறுபடியும் இதை நல்லா கவனிங்க ரொம்ப சிம்பிள் தான் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம் நம்ம ஒரு வேல்யூவுக்கு எடுத்தோன்னா அப்படின்னாவே போதும் நம்ம கண்டினியூஸாக எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை ஏன்னா ஒரே வேல்யூ தான் இருக்குது இல்லையா இப்போ 19ல் 8 7 8 லாகரிதம் ஸோ பிஃபோர் டேக்கிங் லாகரிதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி we have to write the characteristic 19.878 19.878 அதுக்கப்புறம் log of 660 log of 660.8 இதனுடைய கேரக்டர் டெசிமலுக்கு முன்னாடி ரெண்டு நம்பர் இருக்குது ரெண்டு நம்பரில் நம்ம ஒரு நம்பரை சப்ராக்ட் பண்ணுவோம் மைனஸ் பண்ணுவோம் நமக்கு தெரியும் ஸோ 19 அதாவது ரெண்டு இருக்கு இல்லையா டெசிமலுக்கு முன்னாடி ரெண்டு நம்பர் ஸோ மைனஸ் 1 பண்ணனா எனக்கு 1 இங்கே பார்த்தீங்கன்னா டெசிமலுக்கு முன்னாடி 3 நம்பர் இருக்குது ஒரு மைனஸ் பண்ணனா 2 அதான் இதுதான் இதனுடைய கேரக்டர் சிம்பிளாக இருக்கு இல்லையா ஓகே இப்போ பாருங்கள் 19ல் 8 7 மீன் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான் மிச்சம் இருக்கிற அந்த 5வது நம்பர் நோ நீட் டு கன்சிடர் அப்போது லாக் எடுக்கிறோம் ஸோ பேப்பரெல்லாம் கிழிஞ்சு போயிடுச்சா ஓகே ஸோ லாக் எடுக்கும்போது 19ல் 8 19ல் 8 பார்த்தீங்கன்னா 2967 2967 19ல் 8 பார்த்தாச்சு 2967 அண்ட் இதனுடைய மீன் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது எனக்கு 7 வந்து 16ல் இருக்குது ஸோ திஸ் பிகம் 16 ஸோ 7 + 6 13 கேரி ஓவர் 1 8 அண்ட் 9 இது 2983 2983 இல்லையா முடிஞ்சது அதுக்கப்புறம் 660 ஸோ 66ல் 0ல் அதனுடைய மீன் டிஃபரன்ஸ் 8 லாக் தான் 66 இல்லையா 66 ஸோ 66ல் 0 லாகரிதம் இல்லையா 66ல் 0 பார்த்தீங்கன்னா 8195 66ல் 0ல் 66 0ல் 8 இதனுடைய மீன் டிஃபரன்ஸ் 8 பார்த்தீங்கன்னா 5 ஸோ 5 அப்படின்னு சொல்லும்போது 5 + 5 10 ஆகிடும் ஸோ கேரி ஓவர் 1 இது 9 + 1 10 ஸோ கேரி ஓவர் 1 2 8 8200 இதனுடைய லாக் 8200 நமக்கு என்ன இருக்கு டிவிஷனில் இருக்கு ஸோ டிவிஷன் அப்படின்னு சொல்லும்போது we have to subtract அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணால் என்ன வரும் 5 do subtraction 3ல் எனக்கு 0 போச்சுன்னா 3 தான் 8ல் எனக்கு 0 போச்சுன்னா 8 தான்
9ல எனக்கு 2 போச்சுனா 7 2ல எனக்கு 8 போகுமா பாசிபிள் கிடையாது so we have to borrow பண்ணிட்டேன் எனக்கு இங்க this becomes 0 அது 12 ஆயிடுச்சு அப்ப 12ல 8 போச்சுனா 4 எனக்கு 0 minus 2 gives minus 2 அப்போ bar 2 இங்க decimal இல்லையா சோ இதுக்கு இப்போ நம்ம ஆன்டி லாக் எடுக்கணும் அத மறக்கவே கூடாது இல்லையா சோ அப்போ ஆன்டி லாக் எடுக்கறோம் சோ நமக்கு டெசிமலுக்கு முன்னாடி வர்ற வேல்யூ நம்ம 10 to the power எழுதுவோம் சோ bar 2 இருக்கு சோ -2 into 47ல 83 ஆன்டி லாக் ஓகேவா 47.47ல 83 0.47 ஓகேவா 47ல 8 பாத்தீங்கன்னா எனக்கு 3006 47ல 8 3006 and அதனுடைய மீன் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா 3 அதனுடைய மீன் டிஃபரன்ஸ் 3 அப்படினு சொல்லும்போது 2 அப்ப என்ன ஆயிடுச்சு எனக்கு 3008 அப்போ this becomes 3.008 அவ்வளவுதான் அப்போ இங்க நான் சப்ஸ்டிட்யூட் பண்ணவா என்ன வரும் பாருங்க 3.008 into இந்த 10 to the power -2 இந்த 10 to the power 2 இருக்கு அப்ப என்ன ஆச்சு -2 plus 2 this cancel each other so what is the value 3.008 electron volt முடிஞ்சு போச்சு first answer முடிஞ்சதா so அப்போ எனக்கு இந்த violet light உடைய energy of ஒவ்வொரு ஃபோட்டானுக்கும் பாத்தீங்கன்னா இதுதான் 3.008 electrovolt ரெண்டாவது பாருங்க சோ இதனுடைய log நமக்கு தெரியுமே 19ல 87 log என்ன நம்ம இங்க தான் போட்டோம் சோ ரொம்ப சிம்பிளா இருக்கு இப்போ பாருங்க 19ல 878 பாத்தீங்கன்னா what we have 1.293 1.2983 இல்லையா 19ல 878 கீழ பாத்தீங்கன்னா 0.16 அப்ப log of 0.16 so here you may get confusion so டெசிமலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எனக்கு வேல்யூவே இல்ல அப்போ 0 minus 1 0 ஏன்னா நம்ம கேரக்டர் அப்படினு சொல்லும்போது அதனுடைய வேல்யூல நம்ம -1 பண்ணுவோம் எனக்கு 0 தான் இருக்கு அதாவது இங்க எந்த நம்பரும் இல்ல அப்படின அர்த்தம் டெசிமலுக்கு முன்னாடி அப்போ எதுமே இல்லனா 0 அப்ப 0 -1 -1 சோ அத தான் நான் இங்க bar 1 அப்படி நம்ம எழுதுவோம் -1 நம்ம bar 1 அப்படினு சொல்லுவோம் இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் 16 ரைட்டா சோ log 16 அப்ப 16 பாத்தீங்கன்னா எங்க இருக்கு log இல்லையா 16 அப்படினா 16ல 0 அவ்வளவுதான் 16ல 0 சொல்லும்போது 2041 இப்போ நம்ம இத என்ன பண்ண போறோம் சப்ட்ராக்ட் பண்ண போறோம் ஏன் ஏன்னா இது ரெண்டு டிவிஷன்ல இருக்கு சப்ட்ராக்ட் பண்ணும்போது 3ல எனக்கு 1 போச்சுனா 2 8ல எனக்கு 4 போச்சுனா 4 9ல எனக்கு 0 போச்சுனா 9 2ல எனக்கு 2 போச்சுனா 0 இது என்னது நல்லா கவனிங்க எனக்கு 1 bar 1 அப்படிங்கிறது நான் -1 சொன்னேன் அப்போ 1 -1 இல்ல minus into minus plus அப்போ 1 கரெக்ட்டா 1 -2 கரெக்ட் தானே நல்லா கவனிங்க சோ அப்போ எனக்கு என்ன ஆயிடுது எனக்கு 1 இது -1 இது minus so minus into minus plus ஆயிடுச்சு இல்லையா அப்போ 1 plus 1 gives 2 அப்ப நான் என்ன சொல்ல போறேன் வெறும் 2 தான் ஏன் 2 வந்து கன்ஃபியூஷன் வரக்கூடாது எனக்கு இங்க சப்ட்ராக்ட் பண்ற மைனஸ் and இது 1 bar அப்படின்றது மைனஸ் தான் சோ அப்ப -1 சோ அப்ப -1 into -1 இங்க எனக்கு 1 இருக்கு சோ அத ரெண்டுத்தையும் நான் ஆட் பண்றேன் சோ it becomes 2 அப்ப இதோட நம்ம விட்டுறது இல்ல இது நம்ம ஆன்டி லாக் எடுக்க போறோம் பாயிண்ட்க்கு முன்னாடி இருக்குறது நம்ம 10 to the power அப்படினு எழுதுவோம் சோ 10 to the power +2 எனக்கு இங்க bar 2 ன்றதனால -2 இங்க வெறும் 2 தான் இருக்கு சோ +2 into இப்போ பாத்தீங்கன்னா 0.9ல 4ல 2 வந்து மீன் டிஃபரன்ஸ் ஆன்டி லாக் எடுக்க போறோம் சரியா சோ ஆன்டி லாக் எடுத்தோம் அப்படினா எனக்கு 0.9ல 0.09 பாருங்க 0.09ல 4 0.09ல 4 பாத்தீங்கன்னா 1242 கரெக்ட்டா இந்த பாருங்க 0.09ல 4 பாக்குறீங்க 4 பார்த்துட்ட பிறகு 2 வந்து மீன் டிஃபரன்ஸ் இதனுடைய மீன் டிஃபரன்ஸ் அதாவது 0.09ல 4 பாத்தீங்கன்னா 1242 இதனுடைய மீன் டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படினா எவ்வளவு 2ல இருக்கு சோ 1 தான் அப்போ 1243 ஆட் பண்ணோம் அப்போ 1.2
1.243 இல்லையா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? எனக்கு 1.243 into 10 to the power 2 into இந்த 10 to the power 2. அப்போ இது எப்படி எழுதலாம்? 1.243 into 10 to the power 4 electrovolt. முடிஞ்சது. இல்லைனா நான் இதை நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னா 12430 எலக்ட்ரான் வோல்ட். அவ்வளோதான். இது நீங்கள் எப்படி எழுதினாலும் கரெக்டாக தான், தப்பெல்லாம் கிடையாது. முடிஞ்சது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சேம் திங் 19.878 அதே தான் வேல்யூ வரப்போகுது. நமக்கு தெரியுமே 1.2983 16 சேம் தான். பட் இதுக்கு வந்து 16 இருக்குது, இங்கே வந்து 0.16. அப்போ இதனுடைய வேல்யூ வந்து 2. அப்போது அதாவது கேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது 2 - 1 வந்து 1. ஸோ 1 தான், சேம் தான், 16 தான். ஸோ 16 சொல்லும்போது we have 2041. இப்போ நம்ம செப்பரேட் பண்ணலாம். ஸோ செப்பரேட் பண்ணும்போது எனக்கு என்ன வேல்யூ வரும்? அதே தான், ஆல்மோஸ்ட் சேம் தான். இது வந்து 3 - 1 2. ஏன்னா செப்பரேட் பண்ணுறோம் பிகாஸ் இட் இஸ் டிவிஷன். ஸோ 8ல் 4 போச்சுன்னா 4, 9ல் 0 போச்சுன்னா 9, 2ல் 2 போச்சுன்னா 0. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்? சப்ராக்ஷன். ஸோ 1 - 1 0 இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய வேல்யூ. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். யூ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ இதுக்கு நம்ம ஆன்டிலாக் எடுக்க போகிறோம். ஸோ இது 0 அப்படின்னு சொல்கிறப்போ 10 to the power 0 அப்படின்னு தான் எழுத போகிறோம். நமக்கு அது தெரியும். ஸோ 0.09ல் 4 பாருங்கள். என்ன பார்த்தோம்? 0.09ல் 4 பார்த்தீங்கன்னா 1243. 1.243. So this is nothing but 10 to the power 0 becomes 1. 10 to the power எந்த பவர் 0 இருந்தாலுமே 1 தான். அப்போ 1.243. So which is equal to எனக்கு this becomes 1. So அப்போ 1.243 இந்த 10 to the power -7 electrovolt. அவ்வளோதான். ரைட்? பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது அப்படின்னு நான் ஷுவராக சொல்லுவேன். அதுமாரி உங்களுக்கு டவுட்ஸ் எதுனா இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. தேங்க்யூ. ஹெல்ப் அதர்ஸ் with a smile.